TAVRங்கிற ப்ரொசீஜர் டிரான்ஸ்கத்தீட்டர் அயோர்டிக் வால்வ் இம்ப்ளான்டேஷன் இல்லை டிரான்ஸ்கத்தீட்டர் அயோர்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட். இதில் என்ன பண்ணுவோம்னா உங்களோட கால் வழியாக ஒரு சின்ன துவாரம் 3லிருந்து 4 மில்லிமீட்டர் துவாரம் போட்டு அதில் ஒரு டியூப் விட்டுட்டு அந்த டியூப் வழியாக ஒரு சின்ன வயர் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அயோர்ட்டா மூலமாக அயோர்ட்டாக்குள்ளே போயிட்டு அயோர்டிக் வால்வ் வழியாக லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்குள்ளே போயிட்டு அந்த வயரை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன பலூனை வச்சு அந்த சுருங்கி போன இருக்கிற வால்வை விரித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கால் வழியாக போயிட்டு அந்த வால்வை புது வால்வை வச்சுட்டு வந்துடுவோம். அடுத்த மக்கள் பழைய வால்வு என்ன ஆகும்? பழைய வால்வு நாங்கள் எடுக்க மாட்டோம். டேவிங்கிற ப்ரொசீஜரில் புது வால்வுக்கு வெளியாப்பில் பழைய வால்வு இருக்கும். பழைய வால்வு எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது டேவி பண்ணுறப்ப இப்போ இருக்க டெக்னாலஜியில். ஸோ புது வால்வ் உள்ளே இருக்கும், அது நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும், பழைய வால்வ் அது சுற்றி இருக்கும். இதுதான் டேவி டிரான்ஸ்கத்தீட்டர் அயோர்டிக் வால்வ் இம்ப்ளான்டேஷன் ஆர் டிரான்ஸ்கத்தீட்டர் அயோர்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்கிறோம் நம்ம.